ஜிப்லெஸ் மேட்டர்னிட்டி லான்ச் வியர் ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ பார்க்கலாம். க்யூட்டான அனிமல் பிரிண்ட்ஸ் போட்டு க்ரீன் கலரில் பனியன் கிளாத்தில் இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறம் ப்ளூ கலரில் ஹார்ட் டிசைன் போட்ட மாதிரி இன்னொரு ட்ரெஸ்ஸும் வாங்கியிருந்தேன். எப்போவும் லார்ஜ் சைஸ் தான் வாங்குகிறேன், அதனால கை ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னு இந்த டைம் நான் மீடியம் சைஸ் ஆர்டர் பண்ணேன். பட் இது எனக்கு ஃபிட்டாகவே இருந்துச்சு, நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. பேக் சைடில் நாட்டு, சைடில் பாக்கெட்டு, அப்புறம் ஜிப்லெஸ் மேட்டர்னிட்டி டாப்பு, இதெல்லாம் இதோட ஹைலைட்னு நம்ம சொல்லலாம். இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் வந்து ₹399 ஈச் ப்ளஸ் ₹70 ஷிப்பிங்கு. இந்த ட்ரெஸ் ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வேணும் அப்படின்னா வந்து லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் வேணுனாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.